ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு அவர் சேனல் அபிஸ் இன்ஃபோ. இன்றைக்கி நம்ம கிச்சனுக்கு தேவையான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வாங்க டிப் 1 என்னென்னு பார்க்கலாம். டிப் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீன் வாங்கி கழுவும் போது அது உள்ளே இருக்கிற அழுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். கையை வச்சு இது மாதிரி தேய்ச்சி எடுப்போம் அழுக்கு போகிறதுக்காக. அது மாதிரி பண்ணாமல் சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற ப்ரெஷ் வச்சு அது மீன் உள்ளே வச்சு இது மாதிரி தேய்ச்சாலே போதுங்க. எல்லா அழுக்கும் உங்களுக்கு அந்த ப்ரெஷ்லேயே எடுத்துன்னு வந்துடுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீனை கழுவுறதுக்கும் உங்களுக்கு இந்த ப்ரஷ்ஷில் கழுவுறதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையை வச்சு 10 முறை தேய்ச்சி கழுவுறதுக்கும் ப்ரஷ் வச்சு ஒரே முறை தேய்ச்சி எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மீனில் இருக்கிற அழுக்கு எந்த அளவுக்கு சுத்தமாக க்ளீனாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மீன் எல்லாம் ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடுச்சு. மீனில் இருக்கிற அந்த கவுச்சி வாசனை போகிறதுக்காக நான் அரிசி கடைஞ்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதுதான் ஊற்றி வைக்கிறேன். இது மாதிரி நீங்கள் 10 நிமிஷத்துக்கு ஊற்றி வச்சுட்டு மீன் கழுவி எடுங்க. மீனில் இருக்கிற அந்த கவுச்சி வடை கொஞ்சம் கூட இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சட்னி எல்லாம் மீந்து போச்சுன்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதை எடுத்து டேரெக்டாக சூடு பண்ணவும் முடியாது. டேஸ்ட் அப்படியே மாறி போயிடும். டேஸ்ட் மாறாமல் எப்படி சூடு பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணியில் நம்ம சட்னி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த சட்னி அப்படியே டேரெக்டாக வச்சுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் கூட மூடி விட்டுருங்க. அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள். சட்னி அந்த ஜில்னஸ்லாம் போய்ட்டு சாப்பிட்ற அளவுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி சட்னியோட டேஸ்ட்டும் மாறாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே மளிகை சாமான்லாம் வாங்கி பிரித்து கொட்டது பாதி இருக்கிறத அப்படியே முடிச்சு போட்டு வைப்போம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிளிப் ஒன்று போட்டு வைப்போம். அது மாதிரியும் பண்ணலாம். அப்படி என்னென்னா நான் இன்னொரு மெத்தடும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக காலியாக ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த வேஸ்ட் பாட்டிலை இப்போ கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கத்தி ஒன்று லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி எடுத்தது கட் பண்ணாலே போதும், சிரமப்படாமல் அதுவே கட் ஆகிடும். இது மாதிரி கட் பண்ண பாட்டிலை நீங்கள் இந்த பாட்டிலை கட் பண்ணி எடுத்துன பிறகு நம்ம பாதியாக விற்கிறோம் இல்லைங்களா கவரு, பருப்பு கவரெல்லாம், அதில் இந்த பாட்டிலை போட்டு நல்லாவே டைட் பண்ணி வைக்கலாம். இப்போ நான் அந்த கவரில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி வேஸ்ட் பாட்டிலை தூக்கி போடாமல் நீங்கள் இந்த மளிகை சாமான் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பருப்பெல்லாம் கீழே சிந்தாமல் கீழே அப்படியே டைரெக்டாக பாட்டிலில் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி இந்த கவரில் போட்டு லாக் பண்ண வேண்டியதான். அதே போல் இல்லைந்து உங்களுக்கு பருப்பு எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வைக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராகவே வந்திருக்குன்னு. இந்த மெத்தடை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ கட் பண்ண இல்லைங்களா அந்த பாட்டிலை அப்படியே தூக்கி போடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வேற ஒரு இதுக்காக யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்காக இந்த கட் பண்ண பாட்டிலோட அடிப்பகுதி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஹோல் போடுறதுக்கு ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. இதில் நெருப்பில் காமிச்சு இது மாதிரி அந்த அடிப்பகுதி இருக்குது இல்லைங்களா, அந்த அடிப்பகுதியில் மட்டும் நல்லாவே ஹோல் போட்டு வச்சுக்கோங்க. ஹோல் போடும்போது கொஞ்சம் பெருசாகவே போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இது மாதிரி எல்லா பகுதியிலையும் இது மாதிரி ஹோல் போட்டு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹோல் போட்டில் பாட்டிலில் இது எதுக்காக யூஸ் பண்ணலான்றதுக்காக சொல்கிறேன் நான் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாத்துலேயும் ஹோல் பண்ணியாச்சு. இது கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் நம்ம கழுவி போடுவீங்க இல்லைங்களா, தண்ணியில் போட்டு அலசுனா அதில் தண்ணியில் பிடிக்கிறதுக்கே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாட்டில் இது மாதிரி கொத்தமல்லி கருவேப்பிலை கழுவுறதுக்காகலாம் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னென்னா, நெய் ரொம்ப நாள் அதிகமாக எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நெய் யூஸ் பண்ண அது நாள் படம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கீழே இருக்கிற நெய் மட்டும் மண்ணாட்டம் ஆகிடும். அது மனமே இருக்காது. அதுக்காக தான் இந்த டிப்பு. நெய் வாங்கி வந்த உடனே அதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சேர்த்து வைக்கும்போது நீங்கள் கடைசி சொட்டு நெய் எடுக்கிற வரைக்கும் அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேஸ்ட் பாட்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நெய் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் போல் மாவு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு அரை பாட்டில் அளவுக்கு மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது மூடி இருக்குது இல்லைங்களா, மேலே இருக்கிற மூடி மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. இது டைரெக்டாக நெருப்பில் காமிச்சிட்டு இதை ஹோல் பண்ணி எடுக்க வேண்டியது தான். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி பூரியெல்லாம் தேய்க்கும் போது மாவு ஒரு பிளேட்டில் வச்சு தான் தேய்ப்போம். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் இது மாதிரி இந்த பாட்டிலில் மாவு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி பூரி மாவு தேய்க்கிறதுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
தனியாக பிளேட்டில் மாவு எடுத்து வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சிட்டு மறுபடியும் அதே மாவு அந்த மாவு இதில் போடுறது வேண்டிய அவசியமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுலேருந்து சூப்பராகவே மாவு உங்களுக்கு கொட்டும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிட்டு மீதி அப்படியே இருக்கும். மறுபடியும் தேவைப்படும் போது இது யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவங்க அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப் என்னன்னா, எண்ணெய் ஒரு சில நேரத்தில் 5 லிட்டர் 10 லிட்டர் அப்படின்னு கேன்லாம் வாங்குவோம். அது மாதிரி வாங்கும்போது அதில் எண்ணெயோடைய சிகிட்டு வாசனை வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 4, 5 மிளகு அந்த எண்ணெய் பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. இது மாதிரி நீங்கள் போட்டு வைக்கும்போது அதோட எண்ணெய் சிகிட்டு வாசனை உங்களுக்கு வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.